மக்களே, ஜஸ்ட் 1 மினிட் கொடுங்க. உங்கள் லைஃபே இன்ட்ரெஸ்டிங் ஆகிறதுக்கு நான் ஒரு கேஜெட் சொல்கிறேன். நோட் பண்ணுங்கப்பா. யாருக்கு தாங்க சாப்பிட்றது பிடிக்காது? ஆனால் ஆரி போன ஃபுட்டை சாப்பிட்றது அப்படிங்கிறது சூரிய மறந்ததுக்கப்புறம் சூரிய நமஸ்காரம் மாதிரி தான். இந்த பிரச்சனை சார்ட் அவுட் பண்ணதாங்க இந்த கேஜெட் யூஸ் ஆக போகுது. இது ஜஸ்ட் ஒரு டிஃபன் பாக்ஸ் தான், ஆனால் ஒரு மைக்ரோவேவ் மாதிரி. இன்னும் சொல்லணும் அப்படின்னா ரோல்ஸ் ராய்ஸ் ஆஃப் லஞ்ச் பாக்ஸ் இப்படின்னு கூட சொல்லலாம். பிகாஸ் இந்த லஞ்ச் பாக்ஸை நீங்கள் எந்த ஃபுட்டு வைக்கிறீங்க அப்படின்னாலும் அதை நீங்கள் எப்போ வேணாலும் ஹீட் பண்ணிக்கலாம். நீங்கள் சாப்பிட்றதுக்கு ஒரு 20 மினிட்ஸ் முன்னாடி நீங்கள் ஆப்பில் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சாப்பிட்றதுக்குள்ளே இந்த ஃபுட் சூடாகிடும். ஓ, நீ அப்படி வரியா? இது கேட்க ரொம்ப ஈஸியாக இருந்தாலும் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஸ்மார்ட் ஃபோன் மாதிரி இதில் ப்ளூடூத், வைஃபை, பேட்டிங் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இது எந்த அளவுக்கு கரெக்டாக நமக்கு யூஸ் ஆகும் தெரியல. சாப்பிட்ற பொருளே இவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது எப்படின்னு தெரியல. ஒரு கேள்விக்குறி தான். தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சுட சுட சாப்பிட பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட் அமேசானில் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கேஜெட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் எங்கள் மோட்டிவேஷன்.